வணக்கம் மக்களே. இந்த செடி என்னன்னு தெரியுதா? இது வந்து சேனைக்கிழங்கு, அதாவது கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு டிஃப்ரெண்ட் பேரில் சொல்லுவாங்க. எலஃபண்ட் ஃபுட் யாம். அது வந்து நான் ரீபோர்ட்டிங் பண்ணுறதை காட்டுறேன். 25 லிட்டர் கண்டெய்னரில் க்ரோ பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து மேக்ஸிமம் க்ரோ ஆகிட்டது, ரூட்ஸ் எல்லாம் வெளியே வர தொடங்கிட்டது. இனி இதில் பெரிய க்ரோத் ஒன்றும் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 35 லிட்டர் கண்டெய்னரில் சேஞ்ச் பண்ணுறேன். அதில் ஏற்கனவே சாயிலை ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். சாயில் வந்து லூஸ் சாயிலாக இருக்க பார்த்துக்கோங்க, ஹெவி சாயிலாக இருக்கக்கூடாது. எந்த ரூட் வெஜிடபிள்னாலுமே இந்த சாயில் வந்து லூஸாக இருக்கணும். அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இந்த செடிகளுக்கெல்லாம் அதிகமாக தண்ணி தேவைப்படாது. வின்டரில் வந்து அது அப்படியே ஒரு இந்த ஷேட் ஏரியாவில் அல்லது க்ரீன் ஹவுஸ் இருந்தால் க்ரீன் ஹவுஸில் வச்சுருங்க. இலையெல்லாம் போயிடும், ஆனால் அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டாம். ஸ்ப்ரிங் அதாவது க்ளோஸ் டு சம்மர் ஆகுமோ நியூ க்ரோத் ஸ்டார்ட் பண்ணிடும். நியூ க்ரோத் வரலைன்னா கூட அந்த பிளான்ட் அந்த ரூட் வந்து உள்ளேருந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். அந்த இதுக்கு பக்கத்தில் நிற்கிற யாரும் தெரியுதா? அவள் வந்து எங்களோட செல்லம். அவள் பேர் வந்து கருத்தம்மா, அதாவது பிளாக்கி. தோட்டத்தில் நாங்கள் என்ன வேலை பார்க்க வந்தாலும் இப்படி தான் ஓடி வந்துடுவா. அவளுக்கு வந்து மண்ணிலேருந்து எதாவது தேடி தேடி பார்க்க ரொம்ப பிடிக்கும். எங்களை வேலையே செய்ய விட மாட்டா. அப்படியே கழிச்சு கழிச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாள். சரி, இது பாருங்கள் இந்த வீடியோவை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.